அப்போஸ்தல கிறிஸ்தவ சபை பெரம்பூர் ஊழியங்கள் இரவுக்கான சிந்தனை என்கிற அனுதின இரவு தியான நிகழ்ச்சிக்கு உங்களை இன்று வரவேற்கிறது. இந்த சுருக்கமான வேதாகம போதனையை ஜெபத்துடன் கேட்பதின் மூலம் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அவரது திருவார்த்தையிலே நாம் மூழ்கி அனுதினமும் அதன்படி வாழ்ந்து வளமான நன்மைகளை எல்லாம் நம்மை சுதந்திரிக்க செய்கின்ற நல் தேவன் நமது இனிமை மணவாளர் இம்மானுவேல் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் மாட்சிமை பொருந்தின வல்ல நாமத்தில் உங்களுக்கு எங்களது மாலை நல் வாழ்த்துதலை தெரிவிப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய சிந்தையிலே கர்த்தருடைய வார்த்தையை மாத்திரம் நாம் கொண்டவர்களாக ஜீவிக்க வேண்டும். இந்த நாளிலும் கூட நாம் மனிதர்களுடைய அநேக பொல்லாத வார்த்தைகளை கேட்டிருக்கலாம். நம்மை விசனப்படுத்தி வேதனைப்படுத்தி நம்முடைய இருதயத்தை குத்துகின்ற, நம்முடைய ஆத்மாவை அழிக்க பார்க்கிற வார்த்தைகளை கேட்டிருக்கலாம். அவைகளை ஒரு பொழுதும் பொருட்படுத்த வேண்டாம். நம்முடைய கர்த்தராகிய தேவனுடைய வார்த்தையை மாத்திரம் நம்முடைய சிந்தையிலே கொண்டவர்களாக ஜீவிப்போமாக. அதை குறித்து இந்த மாலை பொழுதிலே நாம் சிந்திக்க கர்த்தர் நமக்கு கிருபை அளிப்பாராக. நம்முடைய இரவுக்கான சிந்தனையின் தலைப்பினவென்றால் வேதத்தை மறவாத வாழ்க்கை. வசன பகுதி 119வது சங்கீதம் 109வது வசனம். சங்கீதக்காரர் குறிப்பிடுகிறார், என் புராணம் எப்பொழுதும் என் கையில் இருக்கிறது, ஆனாலும் உம்முடைய வேதத்தை மறவேன் என்று குறிப்பிடுகிறார். பிரியமானவர்களே, இங்கே இந்த பக்தன் செய்கிறதான முதன்மையான காரியத்தை பாருங்கள். இவருடைய ஆத்மாவுக்கு விரோதமாக இவருடைய சரீர பிரகாரமான சத்துருக்களும் ஆவிக்குரிய சத்துருக்களும் செயல்படுகிறார்கள். ஆனால் இந்த பக்தனோ கர்த்தருடைய வேதத்தை மறவாதவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, இது கிறிஸ்துவனுடைய மனவாட்டி செய்யத்தக்க முதன்மையான செயலை குறித்து சொல்லுகிறது. ஆம், நாம் அனைவரும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய மனம் மாறிய ஜனக்கூட்டத்தார் மாத்திரமல்ல, அவருடைய மனவாட்டியாக தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக இருக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நமக்கும் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கும் இடையே உள்ள உறவு ஆழமான உறவாக இருக்கிறது. ஆம், அவரே நம்முடைய மனவாளராக இருக்கிறார். அதை குறித்து ஏசாயா 54ஆம் அதிகாரம் 5வது வசனத்திலே, உன் சிருஷ்டிகரே உன் நாயகர். பாருங்கள், அவரே நம்முடைய நாயகராயிருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இதனை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆகவேதான் அவருடைய வேதத்தை நாம் மறக்கவே கூடாது. அவரது வேதத்திலே அவருடைய வார்த்தைகள் இருக்கிறது. நாம் என்ன செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது, எப்படியெல்லாம் செய்ய வேண்டும், எப்பொழுதெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை குறித்து நமக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறார். நம்முடைய பிரியம் அவருடைய வார்த்தையின் பேரில் இருக்க வேண்டும். அவருடைய வார்த்தையின் பேரில் நம்முடைய பிரியம் இருப்பது என்றால் என்ன அர்த்தம்? அவர் பேரில் நாம் பிரியமாய் இருப்பதாகும். ஏனெனில் அவரே வார்த்தையானவராக இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய கரத்திலே நாம் ஏந்தி கொண்டிருக்கிற இந்த பரிசுத்த வேதாகமும் கர்த்தருடைய வார்த்தையாக இருக்கிறது. மறு வார்த்தையிலே நாம் கர்த்தரையே நம்முடைய கரத்திலே ஏந்தி கொண்டவர்களாக இருக்கிறோம். ஆகவேதான் அவர் சொல்லுகிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் நாம் கீழ்ப்படிய வேண்டும். முழுமையாக கீழ்ப்படிய வேண்டும். உடனடியாக கீழ்ப்படிய வேண்டும். கால தாமதமான கீழ்ப்படிதல் கீழ்ப்படியாமைக்கு சமானம். ஒன்றும் பாதியுமாக கீழ்ப்படுகிற கீழ்ப்படிதல் கீழ்ப்படியாமைக்கு சமானம். நாம் மெய்யாகவே கர்த்தர் பேரில் ஆழமான அன்பு கொண்டிருப்போமானால் முழுமையாக கீழ்ப்படிவோம், உடனடியாக கீழ்ப்படிவோம். இதுதான் மனவாட்டியினுடைய ஸ்தானமாக இருக்கிறது. ஆம், நாம் வாசிக்க கேட்ட நம்முடைய தலைப்பு வசன பகுதியிலே மனவாட்டியை போல இந்த சங்கீதக்காரர் தெளிவாய் நடந்து கொள்கிறார். நமக்கு ஒரு சாட்சியை வைக்கிறார். ஆம், கர்த்தருடைய உண்மையான மனவாட்டி உலகத்தாருடைய வார்த்தைகளை தன்னுடைய சிந்தையிலே ஊடுருவ செய்து அதிலே மூழ்கி சிந்தித்து தியானமாயிராமல் கர்த்தர் அவர்களுக்கு தந்த வேதத்தை உள்ளீர்த்து கொண்டு அதை குறித்தே சிந்தனையாயிருந்து கர்த்தருக்கு தங்களுடைய அன்பையும் பக்தியையும் வெளிப்படுத்துகிறார்கள். அடியேன் மறுபடியும் குறிப்பிட்டு சொல்கிறேன், நாம் கர்த்தருடைய மனவாட்டி தான் என்பதை எதன் மூலமாக நிரூபித்து காண்பிக்க முடியும்? நாம் கர்த்தருடைய வேதத்தை நம்முடைய சிந்தையிலே சிந்தித்து தியானித்து அதிலேயே நாம் மூழ்கி இருந்து அதன்படி செய்வதன் மூலமாக. பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட மக்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே செய்கின்ற அனைத்து காரியங்களிலும் ஜெயமுள்ளவர்களாய் இருக்கிறார்கள். கர்த்தருடைய வார்த்தையின் மூலமாக நாம் பெறுகின்றதான சத்துவத்தினாலே நாம் பாவத்தை மேற்கொண்டு
அவருக்கு ஏற்ற மனவாட்டியாக நாம் விளங்குகின்றோம். ஆம் பிரியமானவர்களே, இப்படியாக நாம் வாழ வேண்டும் என்பதுதான் நம்மை குறித்ததான தேவனுடைய திட்டமாக இருக்கிறது. இதிலே நம்முடைய கவனத்தை முழுவதுமாக செலுத்தினவர்களாக ஜீவிக்க வேண்டும், ஒப்பு கொடுக்க வேண்டும். அதற்கு கர்த்தருடைய வேதத்தை நாம் மறக்கவே கூடாது. நம்முடைய சிந்தையிலே எப்பொழுதுமே கொண்டிருக்க வேண்டும். அதை குறித்து அப்போஸ்தலனாகிய யாக்கோபு தான் எழுதின பொதுவான நிருபத்தில் 1ஆம் அதிகாரம் வசனங்கள் 22 துவங்கி, அல்லாமலும் நீங்கள் உங்களை வஞ்சியாதபடிக்கு திருவசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அதன்படி செய்கிறவர்களாயும் இருங்கள். என்னத்தினால் எனில், ஒருவன் திருவசனத்தை கேட்டும் அதன்படி செய்யாதவனானால் கண்ணாடியிலே தன் சுவாப முகத்தை பார்க்கிற மனுஷனுக்கு ஒப்பாயிருப்பான். அவன் தன்னைத்தானே பார்த்து அவ்விடம் விட்டு போன உடனே தன் சாயல் இன்னதென்பதை மறந்து விடுவான். சுயாதீன பிரமாணமாகிய பூரண பிரமாணத்தை உற்று பார்த்து அதிலே நிலைத்திருக்கிறவனே கேட்கிறதை மறக்கிறவனாயிராமல் அதற்கேற்ற கிரியை செய்கிறவனாயிருந்து தன் செய்கையில் பாக்கியவனாயிருப்பான். பிரியமானவர்களே, நீங்களும் கூட பாக்கியவான்களாய் விளங்குவதற்கு ஏதுவான ஒரு சாத்தியம் உண்டு. மனுஷர்கள் உங்கள் மேல் வதந்தியாக சொல்லுகிற வார்த்தைகளை எல்லாம் பொருட்படுத்தாமல் அதை அப்புறப்படுத்தி போட்டு கர்த்தருடைய வேதத்தை மறவாமல் சிந்தித்து தியானமாயிருங்கள், செழிப்பாயிருப்பீர்கள். இந்த சத்தியத்திற்கு உங்களை அர்ப்பணித்து ஒப்புக் கொடுப்பீர்களா? கல்லூரி விடுதியிலே தங்கி படித்து வந்த ஏழை மாணவன் அடிக்கடியாக தன்னுடைய அலைபேசியை எடுத்து ஒரு குறிப்பிட்ட செய்தியை கேட்டுக்கொண்டே இருப்பானாம். அவனுடைய நண்பர்கள் இவன் ஏதோ சினிமா பாடல்களை கேட்கிறான் போல என்று நினைப்பார்களாம். ஆனால் அவர்களது விமர்சனங்களை எல்லாம் பொருட்படுத்தாமல் பரீட்சையிலே நன்றாக தேர்வு எழுதி முதல் மாணவனாக வந்தானாம். பிற்பாடு அவனுடைய நண்பர்கள், ஒவ்வொரு நாளும் நீ உன்னுடைய அலைபேசியிலே கேட்கிறதான செய்தி என்ன என்றதற்கு, நான் கல்லூரியிலே சேருவதற்கு முன்பதாக என்னுடைய தகப்பனார் நான் கர்த்தரை நம்பியிருக்க வேண்டும், கடினமாய் உழைக்க வேண்டும் என்று சொல்லி எனக்கு ஒரு ஆடியோ பதிவு செய்து தந்திருந்தார். அதை நான் கேட்கும் பொழுதெல்லாம் உற்சாகம் அடைந்து கர்த்தரை நம்பி அதிகமாய் படிப்பேன். இப்பொழுது முதல் மாணவனாக விளங்குகிறேன் என்று சொன்னானாம். பிரியமானவர்களே, நாமும் கூட மற்றவர்கள் பேசுகிற பரியாச வார்த்தைகளை எல்லாம் பொருட்படுத்தாமல் கர்த்தர் நமக்கு சொல்லுகிறதான அறிவுரையை, வேதத்தில் உள்ள மகத்துவங்களை எல்லாம் நாம் பார்க்க கர்த்தர் நம்முடைய மனக்கண்களை திறக்க நம்மையே அர்ப்பணிப்போமாக. வேதத்தை மறவாது வாழ்ந்திட நம்மையே அர்ப்பணித்து ஒப்பு கொடுப்போமாக. சிறந்திடுவோம், கர்த்தருடைய மகிமைக்காக செழித்திடுவோம். கர்த்தர் என்று உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஷாலோம்.